இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான இரண்டாவது மற்றும் கடைசி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி கேப்டவுனில் இன்று தொடங்குகிறது. தென்னாப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்று விளையாடி வருகிறது. ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி செஞ்சுரியனில் நடைபெற்ற முதல் டெஸ்டில் சொதப்பலான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதால் இன்னிங்ஸ் தோல்வியை தழுவியது. அந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் ராகுல் சதம் விளாச, இரண்டாவது இன்னிங்ஸில் விராட் கோலி மட்டும் 76 ரன்களை விளாசினார். மற்ற வீரர்கள் அனைவரும் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்து ஏமாற்றம் அளித்தனர். இந்நிலையில் இரண்டாவது டெஸ்ட் போட்டி கேப்டவுனில் இன்று பிற்பகல் 1:30 மணிக்கு தொடங்குகிறது. இரண்டாவது டெஸ்டில் வெற்றி பெற்றால் மட்டுமே தொடரை இழக்கும் அபாயத்திலிருந்து இந்திய அணி தப்பிக்க முடியும். மேலும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிக்கான புள்ளி பட்டியலில் முன்னேற இந்த டெஸ்ட் போட்டி மிக முக்கியமானதாகவும் பார்க்கப்படுகிறது. செஞ்சுரியனில் கிடைத்த தோல்விக்கு இந்திய அணி தக்க பதிலடி கொடுக்குமா என்பதே ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.